Hi children, I'm your Bernie Miss. Today we are going to see Science 6th Standard Unit 3 Matter Around Us. Are you ready children? 6th Standard Science, we are going to do the continuation today. We have already seen a lot of things in this lesson. The title of this topic is Matter Around Us. Okay, நம்மை சுற்றியுள்ள பொருட்கள் தமிழ்ல. Okay, so we have seen all this. We are going to do the continuation. We have seen what is matter, what is mixtures. We have seen, today we are going to see how to separate the mixtures, why should we separate the mixtures. Mixtures in Tamil, கலவைகள். நிறைய காரியங்கள் வந்து நம்ம லைஃப்ல வந்து கலந்து இருக்கு. The materials that we see, so many of them are mixed with other unwanted substances. Okay, so we have to separate them. So we are going to study about that in this class, in this video. Okay, come on children, let us all take page number 43, separation of mixtures. Are you ready? Separation of mixtures. Okay, let's start. Are all mixtures used as they are? See, there are a lot of mixtures. I'm sitting nariya kalavegal irukku illaya, adala appadi use pandroma. For example, mixtures like coffee, ice cream. Coffee irukku, ice cream irukku. Coffee eduthukrena, it's a mixture of milk and then water, coffee powder. Idella sendradha vandu coffee solrom illaya. Same way ice cream, you have cream and then you have milk and you have ice cubes, ice and all those things are added. Idella mix pannadha ice cream. So that's why we are asking you the question, are all mixtures used as they are? Irukkira ella ulagathil irukka ella mixtures appadiye nam use pandroma? Or is there a need for separating the components? Or is there a need for separating the components? Components in enna and the mixtures kulla irukka kudiya pagudhi porulgalai separate pandrathu avasiyama? Is there a need? So adukala nama answer paaka porom. Okay, so that's what is given. Mixtures like coffee and ice cream are taken. Adala appadi saapidrom illaya, we don't separate it. There is no need for separation. Ingella vandu separate panna thevilla. Metals, உலோகங்கள், மெட்டல்ஸ். ஓகே, மெட்டல்ஸ்னா தமிழ் என்ன? உலோகங்கள். தே அக்கர் இன் த ஃபார்ம் ஆஃப் ஓர்ஸ் இன் தி எர்த்ஸ் கிரஸ்ட். பூமியில் எப்படி காணப்படுதா? இந்த ஃபார்ம் ஆஃப் ஓர்ஸ், தாது பொருட்களாக காணப்படும். மெட்டல்ஸ் உனக்கு அப்படியே கிடைக்காது, அதோட மற்ற காரியங்களும் மற்ற பொருட்களும் சேர்ந்துருக்கும். ஓகே, ஸோ இந்த ஃபார்ம் தட் இஸ் கால்ட் அஸ் ஓர்ஸ். ஓகே, தாது பொருட்கள். பட் இஃப் யூ வாண்ட் டு யூஸ் அ பியூர் மெட்டல், ஃபார் பியூர் மெட்டல் உனக்கு கிடைக்கணும்னா மெட்டல் என்ன? உலோகம். தமிழ உலோகங்கள் சொல்லுவாங்க. ஓகே, அதை வந்து உனக்கு பியூர் மெட்டல் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சின்னா என்ன பண்ணோம்? நம்ம அதை வந்து செப்பரேட் பண்ணோம். யூ ஹாவ் டு செப்பரேட் இட். யூ செப்பரேட் த யூஸ்ஃபுல் மெட்டல் ஃப்ரம் த ஓர். ஸோ அந்த தாது பொருள்னா எல்லாம் அந்த ஓர் வந்து எல்லாம் கலந்துருக்கும், அந்த கலவையாக இருக்கும். அதுலேருந்து நம்ம அந்த பியூர் மெட்டலை என்ன பண்ணும்? ரிமூவ் பண்ணும், செப்பரேட் பண்ணும். அதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸ், லபோரியஸ் ப்ராசஸ். ஓகே, ஸோ கண்டினியூ. What is meant by separation? So separation, பிரித்தெடுத்தல் என்றால் என்ன? உனக்கே தெரியும் பிரித்தெடுத்தல்னா என்ன? பிரிக்கிறது. ஒரு பொருள் இருந்து இன்னொரு பொருளை பிரிக்கிறது தான் வந்து என்னது? செப்பரேஷன். த ப்ராசஸ் பை விச், see the definition is given here. The process by which the components of mixture are isolated and removed from each other to get pure substance is called separation. This is the definition for what is separation. Okay, so pureான substance வந்து பிரித்து எடுக்கிறோம் மிக்சர்லேருந்து, அதுக்கு பேர் தான் என்னது? செப்பரேஷன். ஐசோலேட்டட்னா என்ன? செப்பரேட்டட். ஓகே, தட்ஸ் வாட் இஸ் கிவன். டு நோ அபவுட் த ஒரிஜினல் ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் யூசஸ் ஆஃப் த இண்டிவிஜுவல் சப்ஸ்டன்சஸ், வி நீட் செப்பரேஷன். ஒரு பொருள், ஒரு மேட்டர், ஒரு இண்டிவிஜுவல் தனிப்பட்ட ஒரு பொருளோட தன்மைகள், இயல்புகளை நம்ம படிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்? அதை தனியாக பிரித்து எடுத்தால் தான் நம்ம அதை பற்றி நம்ம அதை குறித்து நம்ம கிளியராக படிக்க முடியும் இல்லையா? அதெல்லாம் கொடுத்துருக்கோம். So when and why do we need to separate? எங்கே, வென்னா எங்கே, வை, எதற்காக நம்ம செப்பரேட் பண்ணோம் மிக்சர்ஸ் அப்படின்னு ஒரு மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. When we need to remove impurities or harmful components from the mixture, ஒரு மிக்சரில் தேவையில்லாத பொருட்கள், ஓகே, ஹார்ம்ஃபுல் டேஞ்சரஸான பகுதி பொருட்கள் இருந்ததுன்னா. ஓகே, ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம என்ன பண்ணோம்? அந்த இம்ப்யூரிட்டிஸ், அந்த கலவையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத காரியங்களை என்ன பண்ணோம்? நம்ம கண்டிப்பாக ரிமூவ் பண்ணி ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்டோன் ஃப்ரம் ரைஸ். இப்போ நம்ம ரைஸ் வாங்குகிறோம், சில நேரத்தில் என்ன இருக்கும்? ஸ்டோன்ஸ் இருக்கும், கல்லெல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கும். அப்போ நம்ம அப்படியே சாப்பிட முடியாதுல்ல, அப்படியே குக் பண்ணி சாப்பிட முடியாது. ஸோ வி ஹாவ் டு, இட் இஸ் வெரி டேஞ்சரஸ். த ஸ்டோன்ஸை ரிமூவ் பண்ணோம். தட்ஸ் வாட் இஸ் கிவன். செகண்ட் பாயிண்ட், வென் த யூஸ்ஃபுல் காம்பனன்ட் ஹேஸ் டு பி செப்பரேட்டட் ஃப்ரம் அதர் காம்பனன்ட். இப்போ ஒரு கலவையில் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான காம்பனன்ட் இருக்குது, யூஸ்ஃபுல்லான பகுதி இருக்குது.
ஸோ அது நமக்கு தேவை. அப்படின்னும் போது கண்டிப்பாக நம்ம என்ன பண்ண, அதை தனியாக செப்பரேட் பண்ணி தான் ஆகணும். எக்ஸாம்பிள், பெட்ரோல் ஃப்ரம் பெட்ரோலியம். பெட்ரோலுக்கும் பெட்ரோலியத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகே, ஸோ பூமி கடியிலேருந்து என்ன பண்ணுவாங்க, போர் போட்டு நல்லா நீளமாக ஆழமாக போட்டு பெட்ரோலியத்தை வந்து எடுப்பாங்க. ஓகே, ஸோ எடுக்கும் போது அதுலேருந்து வரக்கூடிய பகுதி பொருள் தான் அதை பிரிக்குவாங்க. அதில் நிறைய காரியங்கள் உங்களுக்கு மிக்ஸ் ஆகிருக்கும், நிறைய பொருட்கள் பெட்ரோலியத்தில் மிக்ஸ் ஆகிருக்கும். ஓகே, ஸோ அது கலந்துருக்கும். ஸோ அதுலேருந்து பெட்ரோல் தனியாக, கண்டிப்பாக நமக்கு பெட்ரோல் வேணும் இல்லையா. ஸோ தேவையில்லாத இவ்வளோ பொருட்கள்லேருந்து யூஸ்ஃபுல் காம்பனன்ட், தேவையான ஒரு பகுதியை பிரித்து எடுக்கிறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் பெட்ரோல் ஃப்ரம் பெட்ரோலியம். ரெண்டு பேருக்கும் ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகே, பெட்ரோல் பெட்ரோலியம் ரெண்டுமே ஒன்று கிடையாது. பெட்ரோல் வந்து பெட்ரோலியத்துலேருந்து தான் கிடைக்கும், பெட்ரோலியம் தான் மூலப்பொருள். ஓகே, அதுலேருந்து தான் பெட்ரோலை பிரித்து எடுப்பாங்க. ஓகே, சி த டிஃப்ரென்ஸ். அடுத்தது, வென் அ சப்ஸ்டன்ஸ் ஹேஸ் டு பி ஒப்டெய்ன்ட் இன் ஹைலி பியூர் ஃபார்ம். ஒரு சப்ஸ்டன்ஸை வந்து பியூர் ஹையாக ரொம்ப ரொம்ப சுத்தமான ஒரு வடிவத்தில் நம்ம எடுக்கணும்னா அப்போது செப்பரேஷன் கண்டிப்பாக தேவை. ஃபார் எக்ஸாம்பிள், கோல்டு ஃப்ரம் கோல்டு மைன்ஸ். கோல்டு மைன், தங்க சுரங்கங்கள் இருக்குது பார்த்தியா, பூமி கடியில் தங்க சுரங்கங்கள் இருக்கும், அதுலேருந்து கோல்டை நம்ம பிரிக்கிறோம். ஓகே, கோல்டு பியூர் கோல்டு வேணும்னா என்ன, அதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கரைங்களை என்ன செப்பரேட் பண்ணும். ஸோ கோல்டு தனியாக பிரிக்கணும், கோல்டு பியூர் கோல்டு வேணும் இல்லையா. ஸோ கோல்டு மைன்ஸில் நிறைய காரியங்கள் மிக்ஸ் ஆகிருக்கும், அழுக்குகள் மற்ற பொருட்கள்லாம் சேர்ந்துருக்கும், மற்ற தாது பொருட்கள் எல்லாம் இருக்கும். ஸோ அதுலேருந்து கோல்டை நம்ம செப்பரேட் பண்ணோம், அப்போ தான் வந்து உனக்கு பியூரான சப்ஸ்டன்ஸ் கிடைக்கும். ஸோ இது மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், லெட்ஸ் கோ டு த நெக்ஸ்ட் ஒன். இங்கே ஒரு ஃபேமிலியை நம்ம விசிட் பண்ண போகிறோம். என்ன ஃபேமிலி? லெட் அஸ் விசிட் செல்வியோட ஃபேமிலி, செல்வி ஃபேமிலி. ஓகே, ஸோ இங்கே என்னென்ன நடக்குது பாருங்கள். இட் இஸ் 7 AM, மார்னிங் 7 o'clock. செல்விஸ் ஃபேமிலி ரொம்ப பிஸியாக இருக்காங்க அட் ஹோம். இந்த கிச்சனை வந்து செல்விஸ் மதர் என்ன பண்ணுறாங்க, கிச்சன்னா தெரியவங்களுக்கு, செல்விஸ் மதர் இஸ் மேக்கிங் டீ ஃபார் த ஃபேமிலி. அண்ட் கிராண்ட் மதர் பாட்டி என்ன பண்ணுறாங்க, இஸ் செப்பரேட்டிங் பட்டர் ஃப்ரம் த கர்ட்ஸ். ஓகே, ஸோ வெண்ணெயிலேருந்து என்ன பண்ணுறாங்க, பட்டரை வந்து செப்பரேட் பண்ணுறாங்க, வெண்ணெயை செப்பரேட் பண்ணுறாங்க ஃப்ரம் கர்ட்ஸ்னா தயிர்லேருந்து. ஆ ஃபாதர் அண்ட் அங்கிள், அவருடைய அப்பாவும் அங்கிளும் என்ன பண்ணுறாங்க, ஆர் அவுட் இன் த ஃபீல்டு, வயலில் போயிருக்காங்க. என்ன பண்ணுறாங்க, கலெக்டிங் பேடி, நெல் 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 என்ன பண்ணுறாங்க, அதை கலெக்ட் பண்ணுறாங்க ஆஃப்டர் ஹார்வெஸ்டிங், அறுவடைக்கு அப்புறம், அறுவடை முடிஞ்சிடுச்சு. ஸோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க பேடியில். செல்வி என்ன பண்ணுறாங்க, இஸ் ஹெல்பிங் அர் மதர் டு குக் ரைஸ். அம்மாவை என்ன பண்ணுறாங்க, அம்மா கூட ஹெல்ப் பண்ணுறாங்க, ரைஸை வந்து குக் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. நீங்களும் ஹெல்ப் பண்ணுறீங்களா உங்கள் மம்மி, பார் எல்லாருமே ஒரு ஒரு வேலை பண்ணுறாங்க இந்த வீட்டில். இல்லை நீங்கள் செய்கிறீங்களா உங்கள் வீட்டில் வந்து, ஐ யூ ஹெல்பிங் யர் மம்மி, ஐ யூ ஹெல்பிங் யர் டேடி. சி செல்வி இஸ் ஹெல்பிங் அர் மதர் டு குக் ரைஸ் அண்ட் செப்பரேட்டிங் ஸ்டோன்ஸ் ஃப்ரம் த ரைஸ். ஓகே, ஏற்கனவே பார்த்த மாதிரி ரைஸ்லேருந்து ஸ்டோனை பிரித்து எடுக்கிறான். செல்விஸ் லிட்டில் பிரதர், இப்போ செல்வியோட பிரதர் சின்ன தம்பி பாலு, இஸ் ஃபேசினேட்டட் பை பீஸ் ஆஃப் மேக்னெட். அவனுக்கு என்ன, அவனுக்கு என்னென்னா, அவன் ஒரு சின்ன மேக்னெட்டை பார்த்துட்டான், அதை பார்த்து அது போய் என்ன பண்ணுறான், அண்ட் தட் வாஸ் கிவன் பை இஸ் ஃப்ரெண்ட், அவன் ஃப்ரெண்டு கொடுத்துருக்கான். அதை பிளேயிங், அண்ட் வாட் இஸ் இ டூயிங், இஸ் பிளேயிங் அவுட் சைட் இன் த சாண்ட். வெளியே போயிட்டு அந்த மேக்னெட் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே சாண்டில் விளையாடிட்டு இருக்கான். ஸோ இத்தனை காரியங்கள் நடக்குது ஒரு வீட்டில். நவ் கேன் யூ லிஸ்ட் அவுட் இன் யோர் நோட் புக் த டிஃப்ரெண்ட் ஆக்டிவிட்டீஸ். ஸோ உங்கள் நோட் புக்கில் உங்களால் லிஸ்ட் அவுட் பண்ண முடியுமா, செல்விஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னென்ன பண்ணுறாங்க. தென் லெட் அஸ் எக்ஸ்ப்ளோர் த டிஃப்ரெண்ட் செப்பரேட்டிங் மெத்தட்ஸ் இன்வால்வ் இன் தி அபவ் ஆக்டிவிட்டீஸ். ஸோ இந்த ஆக்டிவிட்டீஸில் இவங்க ஒவ்வொருத்தரும் செய்கிற ஆக்டிவிட்டீஸில் என்னென்ன செப்பரேட்டிங் மெத்தட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண போகிறோம், நம்ம எக்ஸ்ப்ளோர், நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, ரைட். அண்ட் ஆல்சோ மற்ற மெத்தட்ஸ், ஃபியூ அதர் மெத்தட்ஸ் ஆல்சோ நம்ம என்னன்னு பார்க்க போகிறோம். ரெடி சில்ட்ரன், ஐ ரெடி, கம் ஆன், லெட்ஸ் டேக் திஸ் பேஜ். ஸோ இது நம்ம 44 செப்பரேஷன் டெக்னிக்ஸ், பியூட்டிஃபுல் மைண்ட் மேப் இஸ் கிவன் யர். இந்த ஃபுல் லெசனோட கன்சாலிடேஷன், இங்கே எல்லாம் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது, இங்கே ஃபுல்லாக அப்படியே ஒரே விதமாக என்ன பண்ணிட்டாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க ஒரு படம் மூலமா. ஸோ செப்பரேஷன் டெக்னிக்ஸ், சி திஸ் பிக்சர் சில்ட்ரன், சரியா. சி வாட் ஹவ் வி ஸ்டடிட் யர், மேட்டர். வி ஸ்டடிட் அபவுட் மேட்டர், மேட்டர் you have mixed pure substances and mixtures. We have matters classified into pure substances and mixtures. Okay, so the basic of first number two. All right, so for mixtures, let's go in the blue color irukku pathinga, in the mixtures, why do we separate mixtures, edukaga mixtures separate pannana, the moon points kuduthirukanga adha, to remove harmful impurities. Yerkane nam paathadha, தேவையில்லாத பொருட்களை ரிமூவ் பண்ணுறது, டு எக்ஸ்ட்ராக்ட் அ காம்பனன்ட் ஃப்ரம் அதர் காம்பனன்ட், ஒரு பொருள்லேருந்து இன்னொரு பொருளை பிரித்து எடுக்கிறது, அப்புறம் டு ஒப்டெயின் அ காம்பனன்ட் இன் ஹைலி பியூர் ஃபார்ம். ஸோ பியூர் ஃபார்மில் கிடைக்கிறதுக்காக நம்ம செப்பரேஷன் பண்ணுறோம். ஸோ தீஸ் ஆர் த வை, வை டு பி செப்பரேட், எதற்காக செப்பரேட் பண்ணுறோம். ஓகே, தென் எங்கே என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே ரூட் டூ செப்பரேஷன், அகெயின் அனதர் செப்பரேஷன், செப்பரேஷன் ஆஃப் சாலிட்ஸ், செப்பரேஷன் ஆஃப் சாலிட் லிக்விட் மெட்டீரியல்.
இங்கே என்னன்னா, இது பிங்க் கலரில் இருக்குது பார்த்தியா, அது என்னென்னா சாலிட்ஸ் மிக்ஸ் ஆகிடுச்சு. சாலிட்னா திடப்பொருட்கள், ரெண்டு மூணு திடப்பொருட்கள் ஒன்றா சேர்ந்ததுன்னா, கலந்துருந்ததுன்னா, அப்போ நீங்கள் எப்படி செப்பரேட் பண்ணுவோம், என்னென்ன மெத்தட் யூஸ் பண்ணுவேன், அது இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ், இதெல்லாம் வழிமுறைகள். ஓகே, அதை பார்க்க போகிறோம். தென் செப்பரேஷன் ஆஃப் சாலிட் அண்ட் லிக்விட். சில நேரத்தில் சாலிடும் லிக்விடும் கலந்திருக்கும், திடப்பொருள் திரவப்பொருளில் கலந்திருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னென்ன மெத்தட்ஸ் யூஸ் பண்ணுவோம், எல்லாத்துக்கும் ஒரே மெத்தட் யூஸ் பண்ணக்கூடாது, ஒன்றுக்கும் வித்தியாச வித்தியாசமான மெத்தட்ஸ் இருக்கு. ஸோ அதுதான் இங்கே பார்க்க, இதுதான் கன்சாலிடேஷன். ஓகே சில்ட்ரன், ஆல்ரைட். ஸோ லெட் அஸ் சி வாட் ஒன் பை ஒன் வி வில் சி. ஃபார் எக்ஸாம்பிள், சி ஹியர், த ஃபர்ஸ்ட் லெட் அஸ் கோ டு செப்பரேஷன் ஆஃப் சாலிட்ஸ். ஓகே, செப்பரேஷன் ஆஃப் சாலிட்ஸ் குவிக்காக நம்ம வில் கோ த்ரூ. ஐ ஜஸ்ட் ஷோ யூ சம் பிக்சர்ஸ் சில்ட்ரன், உள்ள படங்களெல்லாம் பார்க்க காமிக்கிறேன், அப்புறம் அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஆல்ரைட், so separation of solids and then separation solid liquid mixture. All right, let's first start with the green. Okay, so green color, separation of solid and liquid mixture. First one is solid or liquid mix ஆயிருக்கு. இப்போ first method என்ன சொல்றாங்கன்னா, separating a dissolved solid from a liquid. Okay, dissolved solid from a liquid, and the solid வந்து அந்த தண்ணியில அந்த liquid ல வந்து கலந்திருக்கு, mix ஆயிட்டு, கம்ப்ளீட்டா mix ஆயிட்டு dissolve ஆயிடுச்சு. அப்ப எப்படி செப்பரேட் பண்ணுவீங்க? ஃபார் எக்ஸாம்பிள், churning. எனது சேர்னிங், இதே படம் தான் இங்கே இருக்கு, சேர்னிங். ஓகே, என்ன பண்ண, செப்பரேட்டிங் சாலிட் ஃப்ரம் அ லிக்விட். லிக்விட்லேருந்து ஒரு திரவமான பொருள்லேருந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு சாலிடான பொருள் செப்பரேட் பண்ணி எடுக்கிறாங்க. ஓகே, ஸோ வெண்ணெயை கடைஞ்சி எடுக்கிறாங்க, கர்ட்லேருந்து வெண்ணெயை கடைஞ்சி எடுக்க சேர்னிங். ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பிக்சர் உங்களுக்கு கிளியராக இங்கே தெரியும். கேன் யூ சீ சில்ட்ரன், ஆல்ரைட், கேன் யூ சீ திஸ் பிக்சர், கேன் யூ சீ திஸ் பிக்சர் சில்ட்ரன், ஐ ஹோப் யூ ஆர் ஏபிள் டு சீ திஸ். ஓகே, see how they are churning, this man is churning. ஒரு மத்து வச்சு என்ன கடையும் போது என்னது, உங்களுக்கு இந்த தயிர்லேருந்து வெண்ணெய் இதெல்லாம் பிரித்து வரும். ஓகே, this is called churning. And then you have, next method is sedimentation. What is it children? Next is sedimentation. What is sedimentation? Sedimentation வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார். ஸோ settling down of suspended insoluble heavy solid. Okay, settling down. இப்போ நம்ம வீட்டில் தண்ணி வருது, தண்ணி கலங்களாக வருது, அதில் மண் கலந்துருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அம்மா என்ன பண்ணுவாங்க, வாட் வில் யர் மதர் டூ, ஷீ வில் செட்டில் இட் அவுட். ஒரு பானையிலோ ஒரு பாட்லையோ பிடிச்சி தண்ணியை பிடிச்சி என்ன பண்ணுவாங்க, அப்படியே வச்சுருவாங்க. அப்போ என்ன ஆகும், கொஞ்சம் நேரத்தில் அந்த சாலிட் எல்லாம் இம்ப்யூரிட்டிஸ் எல்லாம் செட்டில் ஆகும், இட் செட்டில் ஆகும் இல்லையா. ஸோ அதுக்கு பேர் தான் செடிமெண்டேஷன். செடிமெண்டேஷன் அந்த மண்டல்கள்லாம் கீழே செட்டில் ஆகும், அதுக்கு பேர் தான் செடிமெண்டேஷன். ஸோ அதுக்கு என்ன பிக்சர் டீச்சர்லாம், கேன் யூ சீ த பிக்சர், செடிமெண்டேஷன். என்ன பண்ணுறாங்க, இங்கே இங்கே வந்து எல்லா பொருளும் அதை கலந்துருக்கு, நீர் இருக்குது, அண்ட் தென் யூ ஹேவ் வாட்டர், அண்ட் தென் யூ ஹேவ் சாண்ட், ஆல் மிக்ஸ் டுகெதர். ஓகே, ஹியர் ஆல்சோ இட் இஸ் மிக்ஸ்டு, ஹியர் இட் இஸ் மிக்ஸ்டு. ஓகே, தென் ஃப்ரம் ஹியர் தேர் செப்பரேட்டிங். ரெண்டுமே இங்கே இருக்குதான், ஆனால் இங்கே முதல் நிலையில இட் இஸ் ஹியர் லைக் திஸ், ரெண்டுமே கலந்துருக்கு. தென் வாட் தே டூ இஸ் தே வில் கீப் இட் டவுன், அப்படியே வச்சிருவாங்க. இப்போ சம்டைம் வைக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த வண்டல்கள்லாம் கீழே இறங்கிடும், இந்த மண் தேவையில்லாத கரைங்களை கீழே இறங்கும். திஸ் இஸ் கால் செடிமெண்ட். வாட் இஸ் இட் கால், செடிமெண்ட். அண்ட் தென் வாட் இஸ் திஸ் அபவ் லிக்விட் இஸ் கால் சூப்பர் நேட்டன் லிக்விட். வாட் இஸ் இட் கால் சில்ட்ரன், மேலே இருக்க தண்ணி இருக்கு பார்த்தியா, கிளியரான வாட்டர், இதுக்கு பேர் தான் சூப்பர் நேட்டன் லிக்விட். திஸ் இஸ் கால் செடிமெண்டேஷன். வாட் இஸ் இஸ் கால் சில்ட்ரன், செடிமெண்டேஷன். யூ அண்டர்ஸ்டாண்ட்? ஓகே, தென் நெக்ஸ்ட் வீ கோ ஆன் டு டீகாண்டேஷன். வாட் இஸ் டீகாண்டேஷன்? லெட்ஸ் கோ ஆன் டு வாட் இஸ் டீகாண்டேஷன். Ready children for the next process? All right. So decantation. Here decantation, what is the definition given here? Separation, clear supernatant liquid without disturbing the sediment. இங்க பாருங்க, தெரியுதுங்களா இங்க? இங்க என்ன பண்ணாங்க, இப்ப நம்ம போன ஸ்லைட்ல பார்த்தோம் இல்லையா, மேல வாட்டர் இருக்கும், கீழே சாண்ட் இருக்கு. இப்ப இதை என்ன பண்ணணும், செப்பரேட், கிளியரா செப்பரேட் பண்ணும். ஓகே, நம்ம இதுலயே நம்ம எடுத்து குடிச்சோம்னா என்ன ஆகும், மறுபடியும் கலவும், அகெயின் இட் வில் மிக்ஸ். ஸோ யூ ஹேவ் டு செப்பரேட் த கிளியர் வாட்டர், த சூப்பர் நேட்டன் லிக்விட். இது பேர் தான் சூப்பர் நேட்டன் லிக்விட். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரியெல்லாம் நம்ம வீட்டில் இருக்காது இல்லையா. நம்ம என்ன பண்ணுவாங்க, இன்னொரு பானையோ இல்லை இன்னொரு பாட்டு இல்லை இன்னொரு வெசல் எடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, இதை அப்படியே ஊற்றுவாங்க, மேலாக ஊற்றணும், ஸ்லைட்லி விதவுட் டிஸ்டர்பன்ஸ் யூ ஹேவ் டு போர் இட். போர் பண்ணும்போது வாட்டர் மட்டும் உள்ள போயிடும், சாண்டே இதுலேயே கலெக்ட் ஆகிடும். ஓகே, ஸோ செடிமெண்ட் வில் பி இன் திஸ் வெசல். Okay, and the clear water alone will go. This is called as decantation. What is the name children? This is called decantation. And then you have the next one, and that is called as filtration.
வாட் இஸ் ஃபில்டர் இன்னும் கிளியராக வேணும் பியூராக வேணும்னா என்ன பண்ணோம் இந்த மாதிரி ஃபில்டர் பேப்பர் இருக்கும் இந்த மாதிரி வந்து இது வந்து லேப்லலாம் நம்ம பண்ணுவோம் இது கோனிக்கல் ஃப்ளாஸ்க்கு அந்த வாட்டர் என்ன பண்ணுவாங்க இங்கே வந்து ஒரு ஃபனல் இருக்கும் திஸ் இஸ் கால்ட் அஸ் அ ஃபனல் ஓகே ஒரு கிளாஸ் ஃபனல் இருக்கும் இப்போ நம்ம வீட்டில் ஒன்றும் இல்லை நம்ம வீட்டில் துணி வச்சுக்க வடிக்கட்டுறோம் இல்லையா மம்மி இஸ் யூஸிங் சம் கிளாத் டு ஃபில்டர் அது ஃபில்ட்ரேஷன் தானே அதுக்கு பேர் தான் ஃபில்டர் நம்ம வீட்டில் டீ காஃபி கூட பண்ணனா ப்ரிப்பேர் பண்ணால் என்ன பண்ணும் ஃபில்டர் பண்ணுவாங்கல்ல அம்மா ஸோ கிளியராக லிக்விட் வரும் அதே தான் ஸோ பீக்கர் கண்டெய்னிங் மிக்சர் அந்த மிக்சர் இருக்க பீக்கருங்கிறது தென் யூ ஹாவ் தி ஃபனல் அண்ட் யூ ஹாவ் த கோனிக்கல் ஃப்ளாஸ்க் கோனிக்கல் ஃப்ளாஸ்க் இதுக்கு பேர் ஓகே அண்ட் தென் யூ ஆர் போரிங் போர் பண்ணும்போது என்ன அது இந்த ஃபில்டர் பேப்பரை உள்ளே விற்கணும் ஃபில்டர் பேப்பர்ன்றது விற்கிறாங்க கடையில் விற்கிறாங்க இந்த லேப்லோ இந்த லேப் தே வில் யூஸ் இட் ஓகே நமக்கு ஃபில்டர் பேப்பர்லாம் வேணாம் நமக்கு என்ன இருக்குது கிளாத் இருக்குது கிளாத் போட்டு நம்ம என்ன பண்ணலாம் இதை வந்து நம்ம சாய்ச்சோன்னா அந்த கிளியர் வாட்டர் மட்டும் உள்ளே போயிடும் அந்த கிளியர் வாட்டர் இஸ் கால்ட் அஸ் ஃபில்ட்ரேட் இட்ஸ் கால்ட் அஸ் ஃபில்ட்ரேட் ஸோ திஸ் இஸ் கால்ட் ஃபில்ட்ரேஷன் திஸ் இஸ் கால்ட் ஃபில்ட்ரேஷன் ஓகே ஸோ இந்த எல்லா மெத்தட்லையும் என்ன செப்பரேட் பண்ணுறோம் ஒரு சாலிட்லேருந்து லிக்விடை செப்பரேட் பண்ணுறோம் okay so solid separating that's what is giving you separation of solid from liquid okay solid liquid mixture next we are going to see the separation of solids solid lende solid vandu separate panna porom adhu eppadi paakalam for example first one is hand picking did you understand this children you are going to the next one hand picking kaiyale porukudal கையாலே ஒன்றுனா எடுத்து தனியாக வைக்கிறது வைக்கிறது அந்த முறைக்கு பேர் தான் ஹேண்ட் பிக்கிங் ஓகே செப்பரேட்டிங் டிஸ்டிங்க்லி டிஃப்ரெண்ட் சாலிட் இப்போ நிறைய சாலிட் பொருள்கள் இருக்குது கலந்துருக்குன்னு வச்சுக்கோ இப்போ ரைஸு ஸ்டோன்ஸு அப்புறம் எல்லாம் மிக்ஸ் ஆகி உங்களுக்கு பார்த்தாலுமே தெரியும் இல்லையா ஸோ வாட் யூ டூ பை லுக்கிங் அட் இட் பார்க்கும்போதே டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு தெரியும் சாலிட் ஸோ அழகாக கை வச்சு நம்ம என்ன பண்ணிடுறோம் பிக் பண்ணி எடுத்துடுறோம் ஃபார் எக்ஸாம்பிள் சியர் சில்ட்ரன் Can you see this lady? What is she doing? This is a mixture. You have a lot of solids, all different colors. Colors are which separate panna. Size are which separate panna. Okay. So you can just hand pick. Kaiyale ma pick panni eduthalla. For example, see another example. See here inga oru oats ena irukku. Okay. So I think this looks like oats and or anything. It can be any grains. Okay. So it is mixed. Mixed with other unwanted materials. Adha thevillada porungala irukumbodhu adha alaga kaiyale pirukki eduthalam. இதுக்கு பேர் என்ன கையாலே பிரித்தல் ஓகே தென் யூ ஹாவ் தி ஹேண்ட் பிக்கிங் நெக்ஸ்ட் யூ ஹாவ் த சீவிங் ஒரு சில சில்ட்ரன் சீவிங் வடி நம்ம நம்ம வீட்டில் நம்ம என்ன பண்ணோம் சீவிங் பண்ணுறோம் இல்லையா சலித்தல் தமிழில் என்ன சொல்கிறாங்க சலித்தல் ஸோ செப்பரேட்டிங் சாலிட்ஸ் ஆஃப் டிஃப்ரெண்ட் சைசஸ் இப்போ வீட்டில் அம்மா வந்து ரவையெல்லாம் சலிப்பாங்க இல்லை அரிசியெல்லாம் சலிப்பாங்க இல்லையா ஸோ என்ன பண்ணுவாங்க இங்கே சீவிங்கில் என்ன நடக்குதுன்னா டூ ஆர் த்ரீ சப்ஸ்டன்ஸ் நிறைய சப்ஸ்டன்சஸ் வேறு வேறு சைஸில் இருந்ததுன்னா வேறு வேறு சைசஸில் இருக்கும்போது ஓகே த சைஸ் அளவில் இருக்கும்போது ஈஸியாக செப்பரேட் பண்ணிடலாம் ஸோ வேறு வேறு சைஸ் இருக்கும்போது சில பொருள்கள்லாம் கீழே போயிடும் சில பொருள் இங்கே இந்த இந்த சலித்தல்லையே இங்கே இருக்கும் ஓகே சலிக்கும் பாத்திரத்துலேயே இங்கே இருக்கும் மிச்சதெல்லாம் இங்கே வந்துடும் கிளியராக கொஞ்சம் சின்னதாக இருக்குதெல்லாம் ஓகே சில்ட்ரன் சுக்கா சீவிங் இந்த மாதிரி பண்ணலாம் அண்ட் தென் நெக்ஸ்ட் யூ ஹாவ் தி வினோயிங் வினோயிங் இப்போ அறுவடையெல்லாம் முடிஞ்ச பிறகு அறுவடை முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுறாங்க இப்போ அந்த தானியத்தை வந்து எடுக்கணும் இல்லையா அதில் எல்லாம் பதர் எல்லாம் தேவையில்லாத பொருள் எல்லாம் கலந்துருக்கும் ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க புடைப்பாங்க இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க தூக்கி தூற்றுவாங்க தூற்றுதல் ஓகே இப்போ பாருங்கள் இந்த மாதிரி இங்கே பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி பார்த்துருப்பீங்க என்ன பண்ணுறாங்க பாருங்கள் இதில் வந்து தானியமும் இருக்கும் பதரும் இருக்கும் தேவையில்லாத பொருளும் இருக்கும் அப்போ மேலே தூக்கி அது ரெண்டுக்கும் மேலே தூக்கி ஒரு முறத்துலையோ அது ஏதோ ஒரு இதில் தூக்கி என்ன பண்ணுவாங்க ஒரு பிளேட்டில் தூக்கி அது அது என்ன பண்ணுவாங்க மேலும் கிளம்ப ஆட்டும்போது அல்லது மேலேருந்து கீழே வந்து இதை கொட்டும்போது இங்கே இது அதெல்லாம் பதர் தேவையில்லாத பொருட்கள் இதெல்லாம் என்ன ஆகும் அப்படியே பறந்து காற்றுல பறந்து அக்கார்டிங் டு த விண்ட் வென் த விண்ட் இஸ் ப்ளோயிங் இட் வில் கோ அவே ஃபார் அவே அண்ட் ஃபால் டவுன் பட் வேறாஸ் கிரெயின்ஸ் இந்த தானியங்கள்லாம் என்ன பண்ணுறது நேராக அதெல்லாம் கொஞ்சம் ஹெவி இல்லை ஸோ இட் வில் ஃபால் டவுன் யா ஸோ யூ கேன் செப்பரேட் திஸ் இஸ் கால்ட் அஸ் வினோயிங் இங்கே சைஸ் ஆஃப் த பார்ட்டிகல்ஸ் டிஃபர் பட் சைஸ் வேறு மாதிரி இருந்ததுன்னா இப்போ நம்ம வீட்டில் பாரு நம்ம பாட்டி பண்ணுவாங்களே இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா இது ஆல்சோ ஒன் டைப் ஆஃப் வினோயிங் செப்பரேட்டிங் த லைட்டாக பார்ட்டிகல்ஸ் ஃப்ரம் ஹெவியாக பார்ட்டிகல்ஸ் கொஞ்சம் லேசான பார்ட்டிகல்ஸ்லேருந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்க பார்ட்டிகல்ஸை செப்பரேட் பண்ணுறது தான் வினோயிங் ஓகே அண்ட் தென் யூ ஹேவ் த த்ரெஷிங் வாட் இஸ் இட் சில்ட்ரன் த்ரெஷிங் லெட்ஸ் சீ வாட் இஸ் த்ரெஷிங் கேன் யூ சீ சில்ட்ரன் த்ரெஷிங் பாரு என்ன பண்ணுறாங்க இந்த ஆண்டிங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க வாட் ஆர் தே டூயிங் ஆஃப்டர் அதாவது ஹார்வெஸ்டிங் ஆஃப்டர் ஹார்வெஸ்டிங் அறுவடை பண்ண பிறகு என்னது அந்த தானியங்கள்லாம் அந்த இதில் இருக்கும் அந்த ஸ்டாக்ஸில் இருக்கும் அந்த தாவரத்திலே இருக்கும் அப்புறம் அந்த அந்த ஸ்டெம்மிலேருந்து பிரிக்கணும் அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அடிப்பாங்க இது பேர் போர் அடித்தல் த்ரெஷிங் இங்கிலீஷ் இட் இஸ் கால் த்ரெஷிங் அண்ட் தமிழ் இட் இஸ் கால் போர் அடித்தல் போர் அடிக்கிறதுல
போர் அடித்தல். ஸோ அப்படி அடிக்கும் போது, இந்த மாதிரி அடிக்கும் போதுன்னா அந்த தானியங்கள்லாம் வந்து அதெல்லாம் தனியாக செப்பரேட் ஆகிவோம் ஃபோர்ஸ் கொடுக்கும் போது. ஓகே, ஸோ தட் இஸ் கால் க்ரஷிங். அண்ட் தென் யூ ஹாவ் மேக்னட்டிக் செப்பரேஷன். த நெக்ஸ்ட் ஒன் இஸ் மேக்னட்டிக் செப்பரேஷன். மேக்னட்டிக் செப்பரேஷன் யார் பண்ணது? செல்வியோட தம்பி போய் வெளியே விளையாடினாலும் ஒரு மேக்னெட் எடுத்துகிட்டு போயிட்டு சீனில் சாண்டில் விளையாடினா அப்போ என்ன பண்ணுவான்? இப்போ நீ சாண்டில் வந்து ஒரு மேக்னெட் எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ண, விளையாடும் போது என்ன கிடைக்கும் உங்களுக்கு? என்ன என்ன நடக்கும்? வாட் வில் ஹேப்பன்? யூ நோ தட் மேக்னெட் என்ன பண்ண, அட்ராக்ட் பண்ணும், எல்லா அயன் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணும் இல்லையா? ஸோ இங்கே தான் இப்படி தான் நடக்கும். ஸோ என்ன நடக்கும் இங்கே? இங்கே வந்து இட் வில் அட்ராக்ட். இப்போ இங்கே இருக்க சாண்டுக்குள்ளே நீ இந்த ஒரு மேக்னெட்டை போய் உள்ளே விடும்போது என்ன ஆகும்? எல்லா அதில் இருக்க இரும்பு பொருட்கள்லாம் என்ன ஆகும்? ஆல் த அயன் பார்ட்டிகல்ஸ் வில் பி ஸ்டக் வித் திஸ் இன் திஸ் மேக்னெட். ஓகே, திஸ் இஸ் கால்ட் அஸ் அ ஹார்ஷ்யூ மேக்னெட். ஹார்ஷ்யூ, ஹார்ஸ் குதிரையில் ஆடும் வடிவத்தில் இருக்கிறதுனால அதனால் ஹார்ஷ்யூ மேக்னெட். ஓகே, ஸோ இப்போ இரும்பெல்லாம் இதில் சேர்ந்து அட்ராக்ட் ஆகிடும், சாண்டெல்லாம் தனியாகிடும். ஓகே, ஸோ திஸ் இஸ் ஆல்சோ அ செப்பரேட்டிங் அண்ட் திஸ் இஸ் கால்ட் அஸ் செப்பரேட்டிங் த மேக்னெட்டிக் சப்ஸ்டன்ஸ் ஃப்ரம் நான் மேக்னெட்டிக் சப்ஸ்டன்ஸ். மேக்னெட்டிக் சப்ஸ்டன்ஸ் என்னென்னா இரும்பு, எதெல்லாம் வந்து மேக்னெட்டால் கவர்ந்து இழுக்கப்படுதோ, வாட் ஆர் த சப்ஸ்டன்ஸ் பீங் அட்ராக்டட் பை மேக்னெட் அக்கார்ட் அஸ் மேக்னெட்டிக் சப்ஸ்டன்ஸ். நான் மேக்னெட்டிக் சப்ஸ்டன்ஸ்னா விச் இஸ் நாட் அட்ராக்டட் பை, ஃபார் எக்ஸாம்பிள் சாண்ட் எல்லாம் வந்து மேக்னெட் வந்து அட்ராக்ட் பண்ணாது. ஸோ தே ஆர் கால்ட் அஸ் நான் மேக்னெட்டிக் சப்ஸ்டன்ஸ். ஸோ இங்கே டூ டெஃபினேஷன். ஸோ டிட் யூ அண்டர்ஸ்டாண்ட் சில்ட்ரன் திஸ் ஒன் செப்பரேஷன்?